ஒவ்வொரு நொடியும் மிரள வைக்கக்கூடிய அளவுக்கு ஏராளமான அதிசயங்கள் இந்த பூமியில உண்டு. குறிப்பா நம்மளை சுத்தி உயிர் வாழக்கூடிய உயிரினங்கள் கிட்ட நமக்கு தெரியாத பல வினோதமான விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கும். அதையெல்லாம் கேள்விப்படும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் உண்மையிலேயே ஒரு விதமான எக்ஸைட்மெண்ட் உங்களுக்குள்ளார கிரியேட் ஆகும். அப்படியான விலங்குகள் செய்யக்கூடிய சில வித்தியாசமான விஷயங்கள் பத்தி தான் இன்னைக்கு நம்ம தமிழ் அல்டிமேட் சேனல்ல பார்க்க போறோம். சோ இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒன்னாவும் யூஸ்ஃபுல்லான ஒன்னாவுமே இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த சேனலை இப்பதான் நீங்க முத தடவை பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பெல் நோட்டிபிகேஷனையும் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்டேட் ஆகக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு உடனடியா தெரிய வரும். வாங்க இப்ப டாபிக் உள்ள போகலாம். டெட் அண்ட் கேமோஃப்ளேஜ். இப்போ நீங்க வீடியோல பார்க்கக்கூடிய இந்த காட்சி உங்களுக்கு வினோதமான ஒன்னா தெரியறதோட இது என்னவா இருக்குன்னு சொல்லி ஒரு கேள்வியவும் ஆர்வத்தையும் கண்டிப்பா ஏற்படுத்தி இருக்கும். உண்மையில இந்த உருவத்துக்கு பின்னாடி ஒரு சூழ்ச்சியும் தந்திரமும் ஒளிஞ்சுகிட்டு இருக்கு. கொத்து கொத்தா பல எறும்புகள் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதுல அது கடியில இருக்கக்கூடிய ஒரு பூச்சி மட்டும் தான் உயிரோட இருக்கும். அதோட முதுகு மேலதான் செத்து போன இந்த எறும்புகளை அது சுமந்துகிட்டு நடக்கவே செய்யுது. அகாந்தாப்சிஸ் பெட்டாக்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இந்த பூச்சி ஒரு அசாசின் பக் வகையை சேர்ந்தது. இந்த வகை பூச்சிகள் ப்ரப்போசிஸ்னு சொல்லப்படக்கூடிய தன்னோட கூரான மூக்கு பகுதி மூலமா பேரலைஸ் பண்ணக்கூடிய ஒரு வகை திரவத்தை எறும்புகளை கடிக்கிறது மூலமா செலுத்தி அதுங்களை கொன்னுட்டு அப்படி இறந்து போன எறும்புகளை ஒன்னா சேர்த்து வச்சு தன்னோட முதுகுக்கு மேல சுமக்க ஆரம்பிக்கும். அது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா இந்த வகை பூச்சிகளோட ஒரே எதிரி சிலந்திகள் மட்டும்தான். சோ அதுகிட்ட இருந்து தப்பிக்க அது பண்ணக்கூடிய ஒரு கேமோஃப்ளேஜ், அதாவது உருவத்தை மறைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இப்படி எறும்புகளை கொண்டு தனக்கு மேல சுமக்க வைக்கிறது. அதுவும் பர்டிகுலரா இந்த அகாந்தாப்சிஸ் பெட்டாக்ஸ்ங்கிற பூச்சி ஏன் எறும்புகளை தேர்ந்தெடுக்குதுன்னா சிலந்திகளை பொறுத்த வரைக்கும் பல பூச்சிகளை வேட்டையாடினாலும் எறும்புங்க கிட்ட மட்டும் நெருங்காது. ஏன்னா கூட்டமா இருக்கக்கூடிய எறும்புகள் கிட்ட சிலந்திகள் மாட்டிக்கிச்சுன்னா தப்பிக்கவே முடியாது. அதனால சிலந்திகளுக்கு எறும்புகள் மேல இருக்கக்கூடிய ஒருவித பயத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்தி அந்த எறும்புகளையே கொண்டு தன் உருவத்தை மாத்தி சிலந்திகள் கிட்ட இருந்து தப்பிக்குதுங்க இந்த சூழ்ச்சிக்கார பூச்சிகள். அதோட இந்த பூச்சிகள் ஆப்பிரிக்காவோட உகாண்டா, கென்யா, டான்சானியா நாடுகள் மற்றும் சில மேற்காசிய நாடுகள்ல மட்டுமே வாழக்கூடியது. சோ இயற்கைங்கிற விஷயம் எவ்வளவு சுவாரஸ்யமான ஒண்ணுங்கிறது இப்போ நீங்க பார்த்த இந்த விஷயத்தின் மூலமா உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். அதோட இந்த விஷயத்தை இப்பதான் நீங்க முத தடவையா கேள்விப்படுறதா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஸ்டோன் ஈட்டிங் க்ரோக்ஸ் அண்ட் கேட்டர்ஸ். புலி பசிச்சாலும் புல்ல திங்காதுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா தான் சாப்பிட்ட உணவு சரியா டைஜஸ்ட் ஆகலனா நாய்கள் புல்ல சாப்பிடும். அத ரேரான சில சமயங்கள்ல உங்களை பல பேரும் பார்த்திருக்கலாம். அதோட நாய்கள் சாப்பிடக்கூடிய ஃபுட்ல ஃபைபர் கம்மியா இருந்தாலும் சம்டைம்ஸ் அதுங்க புற்களை கொஞ்சமா கொறிச்சு சாப்பிடும். இப்படி செரிமான பிரச்சனையை சரி பண்ண நாய்கள் புல்ல சாப்பிடுற மாதிரி முதலைகள் சில சமயம் கல்ல சாப்பிடுமா. கேட்கறதுக்கே கொஞ்சம் வினோதமா இருந்தாலும் இதுதான் உண்மையும் கூட. அதோட சமீபத்தில் நடத்தப்பட்ட சில ஆராய்ச்சி முடிவுகள் மூலமா கற்களை சாப்பிடக்கூடிய முதலைகளுக்கு வேற சில எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்மே கிடைக்கிறதாவும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னா கற்களை முழுங்கின முதலைகளோட தண்ணிக்கடியில தாக்குப்பிடிக்கக்கூடிய டைவிங் டைம்ங்கிறது மற்ற முதலைகளோட கம்பேர் பண்றப்போ ரொம்ப அதிகமாவே இருக்குமா. அதிகபட்சமா 35 நிமிஷம் வரைக்குமே கூட முதலைகள் தண்ணிக்கடியில தாக்குப்பிடிக்குமா. அதோட இப்படி கற்களை முழுங்குறது மூலமா சில சமயம் முதலைகள் கடிச்சு விழுங்கக்கூடிய மற்ற உயிரினங்களோட எலும்புகள், ஓடுகள் மாதிரியான விஷயங்கள் சீக்கிரமா செரிமானமாக இது ஹெல்ப் பண்றதாவும் ஆராய்ச்சியாளர்கள் ஒரு சில ஆய்வுகள் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அமெரிக்காவில 7 முதலைகளை வச்சு டெஸ்ட் பண்ணி இதை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. டியர் ட்ரிங்கிங் மாத்ஸ். விலங்குகள்ல பல இனங்களும் மனிதர்கள்ல சில விலங்குகளும் மத்தவங்க ரத்தத்தை உறிஞ்சி வாழ்றத பத்தி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா மற்ற உயிரினங்களோட கண்ணீரை உறிஞ்சி உயிர் வாழ்றத பத்தி கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படியான ஒரு வினோதமான உயிரினம் தான் இந்த மாத்ஸ்னு சொல்லப்படக்கூடிய அந்து பூச்சிகள். பட்டாம்பூச்சி மாதிரியே இருக்கக்கூடிய இந்த அந்து பூச்சிகளை இரவு நேரங்களில் நாம எல்லாருமே பார்த்திருப்போம். விட்டில் பூச்சிங்கிற பெயர்லையும் அழைக்கப்படக்கூடிய இந்த பூச்சிகள்ல உலகம் பூரா 1,60,60,000 இனங்கள் இருக்கு. அதுலயும் பிரேசில் நாட்டோட அமேசான் காடுகள்ல வாழக்கூடிய விட்டில் பூச்சிகள் கிட்ட ஒரு வினோதமான பழக்கம் இருக்கு. அதாவது இங்க வாழக்கூடிய இந்த பூச்சிகள் எல்லாம் இரவு நேரங்களில் தூங்கக்கூடிய பறவைகளோட கண்கள் இருந்து வெளியக்கூடிய கண்ணீரை உறிஞ்சி உயிர் வாழக்கூடியது. இப்படி இரவு நேரங்கள்ல பறவைகளோட கண்ணீரை உறிஞ்சுறது மட்டும் இல்லாம பகல் நேரங்கள்ல பட்டாம்பூச்சிகளும் இந்த விட்டில் பூச்சிகளும் ஆமைகள் கிட்டையும் முதலைகள் கிட்டையுமே கூட கண்ணீரை உறிஞ்சும். பொதுவா காடுகள்ல வாழக்கூடிய பூச்சி இனங்களுக்கு நெக்டார்னு சொல்லப்படக்கூடிய தேனுக்கான ஆதாரமா பூக்கள் இருந்தாலும் சோடியம் மாதிரியான நியூட்ரிஷியன் ரொம்ப ரேரான ஒன்னா தான் கிடைக்கும். ஆனா அந்த தாது உப்புகளுக்காக ரெயின் ஃபாரஸ்ட்ல இருக்கக்கூடிய ஈரப்பதமான மண்ணுல சில பட்டாம்பூச்சிகள் அது மேல உட்காந்து அதை சேகரிக்க ஆரம்பிச்சாலும் அந்த பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தண்ணீருங்கிற விஷயம் அதிக அளவுல ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா தாது உப்புகள் கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரான ஒன்னாவே மாறிடும். சோ அந்த மாதிரியான சமயங்கள்ல தான் இந்த பூச்சிகள் மற்ற பறவைகள் மற்றும் விலங்குகளோட கண்ணீரை உறிஞ்ச ஆரம்பிக்குது. இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுமே எப்படி ஒன்னு இன்னொன்னு டிபெண்ட் பண்ணி வாழ்ந்துட்டு வருதுங்கிறதுக்கு இதை விட சிறந்த உதாரணம் இருக்கவே முடியாது. ஸ்லைமி மவுத்ஃபுல். பார்க்கறதுக்கு ஈல் ஃபிஷ் மாதிரியும் பாம்பு மாதிரியான உருவத்திலும் இருக்கக்கூடிய இந்த மீனோட பேர் தான் ஹேக் ஃபிஷ். இந்த வகை மீன்களோட சிறப்பம்சமே தன்னை தற்காத்துக்கிறதுக்காகவும் மற்ற மீன்களை வேட்டையாடுறதுக்காகவும் சளி மாதிரியான ஒரு திரவத்தை சுரக்கக்கூடியதுதான்.
இதோட ஜெல்லி மாதிரியான விஷயத்துல மாட்டிக்கிட்ட மற்ற உயிரினங்கள் அவ்வளவு சீக்கிரமா அதுல இருந்து ரிலீஸ் ஆகவே முடியாது. 2017 வருஷம் அமெரிக்காவோட ஓரிகான் ஹைவேல இந்த வகை மீன்களை ஒரு ட்ரக் ஒண்ணுல கொண்டு போயிட்டு இருந்தப்போ எதிர்பாராத விதமா ஏற்பட்ட விபத்து ஒண்ணுல எல்லா மீன்களுமே ரோட்டுல சிதறி போயிருக்கு. அதோட அந்த மீன்ல இருந்து உருவான கொலகொலப்பான அந்த பொருள் ரோடு ஃபுல்லாவே ஒட்டிக்கிட்டதோட அதை மொத்தமா கிளீன் பண்றதுக்காக மட்டுமே 5000 கேலன்ஸ்ங்கிற அளவுக்கு தண்ணீரை பயன்படுத்தி இருக்காங்க. அப்படின்னா பாத்துக்கோங்க அந்த கொலகொலப்பான பொருள் எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒண்ணா இருந்திருக்குன்னு. ப்ரொடெக்டிவ் பேரட் ஃபிஷ் பபிள். இரவு நேரங்கள்ல நம்ம தூக்கத்தை கெடுக்கக்கூடிய 2 முக்கியமான விஷயங்கள் எதுன்னா அது இந்த கொசுக்களும் மூட்டை பூச்சிகளும் தான். குறிப்பா இந்த கொசுக்கள் நம்ம எல்லாரையுமே தூங்க விடாம தொல்லை பண்ணக்கூடியது. ஆனா இந்த மாதிரி தொல்லைகள் எல்லாம் மனுஷங்களுக்கு மட்டுமே தான் நடக்கணும் கிடையாது. தண்ணியில வாழக்கூடிய உயிரினங்களுக்குமே கூட பாராசைட்னு சொல்லப்படக்கூடிய சில ஒட்டுண்ணிகளால இந்த பிரச்சனைகள் உருவாகும். கொசுக்கள் நம்மளை கடிக்கும் போது நாம எப்படி கொசு வலையவோ கொசுவர்த்தி சுருளையோ பயன்படுத்துவோமோ அதே மாதிரி தண்ணிக்கடியில வாழக்கூடிய பேரட் ஃபிஷ்னு சொல்லப்படக்கூடிய இந்த வினோதமான மீன்கள் தான் தூங்கும் போது தன் உடலை சுத்தி சளி மாதிரியான ஒரு திரவத்தை பபிள்ஸ் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்குமா. கடல்ல வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்கு பின்னாடியும் இப்படி ஏதாவது ஒரு தனித்துவமான அம்சங்கள் இருக்கிறது உண்மையிலேயே பிரமிக்க வைக்கக்கூடிய ஒன்னாவே தான் இருக்கு. ஆப்பிரிக்கன் லங் ஃபிஷ் அவுட் ஆஃப் வாட்டர். ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நன்னீராற்று பகுதிகளிலையும் ஏரிகளையும் வாழக்கூடிய ஒரு வகை வினோதமான மீன் இனம் தான் இந்த லங் ஃபிஷ். பாக்குறதுக்கு ஈல் ஃபிஷ் மாதிரியே நீளமான ஒண்ணா இருக்கக்கூடியது. மற்ற மீன்கள் மாதிரி இல்லாம தண்ணீரே இல்லாத சூழ்நிலையிலையும் உயிர் வாழக்கூடியது. அதாவது மற்ற மீன்கள் தண்ணியில இருக்கும்போது செவில்கள் மூலமா சுவாசிக்கும். தண்ணியை விட்டு வெளியே வந்துட்டா இறந்து போயிடும். ஆனா இந்த லங் ஃபிஷ் மீன்கள் தண்ணீர் இல்லாத சேற்று பகுதியில வாய் மூலமா காற்றை சுவாசிச்சு உயிர் வாழக்கூடியது. ஆப்பிரிக்கா மாதிரியான வெப்பமான பகுதிகளில் தான் வாழக்கூடிய நீர்நிலைகள் அடிக்கடி வறட்சியை சந்திக்கிறப்போ வறட்சி காலம் வரதுக்கு முன்னாடி சேற்று பகுதிகளை தன் உடலோட சேர்த்து ஒரு கூடு மாதிரி கட்டி அது வெப்பத்தால காஞ்சதுக்கு அப்புறம் அதையே தன்னோட சர்வைவிங் நெஸ்டா பயன்படுத்தி திரும்பவும் அந்த பகுதியில தண்ணீர் வர்ற வரைக்கும் எதுவும் சாப்பிடாமலேயே உயிர் வாழக்கூடியது. அதோட இந்த வகை மீன்கள் எதுவுமே சாப்பிடாம அதிகபட்சமா 2.5 வருஷம் வரைக்குமே கூட உயிர் வாழ்றதா சொல்லப்படுறதோட அந்த களிமண் கூடுக்குள்ளே இருக்கிறப்போ சில சமயம் தன் தசையோட திசுக்களையே உயிர் வாழ தேவையான நியூட்ரிஷனா மாத்திக்குமா. இப்படி இந்த மாதிரியான யூனிக்கான சர்வைவிங் ஸ்கில்ஸ் மூலமா உயிர் வாழக்கூடிய இந்த லங் ஃபிஷ்ஷை எக்ஸாம்பிளா வச்சு எதிர்காலத்துல விண்வெளியில லாங் டிஸ்டன்ஸுக்கு பயணம் செய்யக்கூடிய மனிதர்களை ரொம்ப நாளைக்கு ஃபுட் எதுவுமே எடுத்துக்காம உயிரோட வச்சிருக்கிறதுக்கான சில ஆராய்ச்சிகளையுமே கூட இப்ப செஞ்சுட்டு வராங்களாம். ஏற்கனவே லாங் டிஸ்டன்ஸ் ஸ்பேஸ் டிராவல்ல மனிதர்களை பல வருடங்கள் தூங்க வைக்கிற மாதிரியான விஷயங்களை பேசஞ்சர்ஸ் மாதிரியான படங்கள்லயே நீங்க பார்த்திருக்கலாம். ரிப்பன் வார்ம்ஸ் ஷூட்டிங் வெப்ஸ். நாம இது வரைக்கும் பார்த்த உயிரினங்கள் செய்யக்கூடிய வித்தியாசமான விஷயங்கள்லயே ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது இந்த ரிப்பன் வார்ம்ஸ்ங்கிற இந்த புழுக்கள் செய்யக்கூடிய இந்த விஷயம்தான். என்னதான் சிலந்தி பூச்சிகளை மையமா வச்சு ஸ்பைடர்மேன் கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கையில இருந்து கம்மு விடுற விஷயத்துல 100% அப்படியே ஒத்து போறது இந்த ரிப்பன் வார்ம்ஸோட தான். மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, பச்சைன்னு பலவிதமான கலர்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த புழுக்கள் தனக்கு பக்கத்துல ஏதாவது இறை இருந்ததுன்னா அதை பிடிக்கவும் பேரலைஸ் பண்ணி நகர விடாம பண்ணவும் பசை மாதிரியான ஒரு விஷயத்த மரத்தோட வேர் மாதிரி ஒரே நொடியில வேகமா படர விடக்கூடியது. இப்படி இது பசை மாதிரியா ஒட்டக்கூடியதா மட்டும் இல்லாம சின்ன உயிரினங்களை பேரலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நியூரோடாக்சின்களையும் ஒளிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த வகை புழுக்கள் பெரிய சைஸ்ல இருந்து சின்ன சைஸ் வரைக்கும் இதுவரைக்கும் பல்வேறு விதமான வண்ணங்கள்ல அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிராவிட்டி டிஃபையிங் ஆல்பைன் ஐபெக்ஸ். ஐரோப்பாவில் இருக்கிற உயரமான ஆல்ப்ஸ் மலைப்பகுதிகளில் வாழக்கூடிய ஒரு வகை காட்டு ஆடுகள் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஆல்பைன் ஐபெக்ஸ்ங்கிற விலங்கு. பொதுவா நீங்க பல சமயங்களை பார்த்திருக்கலாம், வெர்டிகல் ஷேப்ல இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய மலைப்பகுதிகளா இருந்தாலும் அது மேலே ஏறி இலைத்தலைகளை சாப்பிடக்கூடிய ஆடுகள் எவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையிலுமே கால் தவறி கீழே விழாது. அதே மாதிரிதான் இத்தாலியில வாழக்கூடிய இந்த வகை ஆடுகளும் அங்க இருக்கக்கூடிய 160 அடி உயரம் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் மேலேயுமே கூட எந்த விதமான பயம் இல்லாம அது மேலே ஏறி சுற்றி தெரியக்கூடியது. எப்ப வேணா கீழே விழுற மாதிரி சூழ்நிலை இருந்தாலுமே ஒரு ஆடு கூட கீழே விழாத அளவுக்கு அதோட கால் குழம்புகள் உட்புறமா குழிவடைஞ்ச மாதிரி தனித்தன்மையான ஒன்னாவே தான் நேச்சராவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கும். அது சரி, இலைத்தலைகளை சாப்பிட்டு உயிர் வாழக்கூடிய இந்த ஆடுகள் இவ்வளவு கஷ்டப்பட்டு அணைக்கட்டுகள் மேல எதுக்காக ஏறணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். அதுக்கு காரணம் இந்த அணைகளோட சர்ஃபேஸ் ஸ்ட்ரக்சர்ல அதிகமா இருக்கக்கூடிய தாது உப்புகள் தான். இத்தாலியில வாழக்கூடிய இந்த ஆடுகளுக்கு அதுங்க சாப்பிடக்கூடிய வெஜிடேரியன் டயட்ஸ்ல அதுங்களுக்கு தேவையான தாது உப்புக்கள் ரொம்ப குறைவான ஒன்னாவே தான் இருக்கும். சோ அதோட தேவைக்காகத்தான் பல அடி உயரம் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளிலையும் இந்த மாதிரி உயரமான அணைகளோட பாறைகள்ல ஒட்டி இருக்கக்கூடிய உப்புகளுக்காகவும் இந்த ஆடுகள் இந்த மாதிரி சாகசங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்பைடர் வெப் ஆன் எர்த்.
சிலந்தி வலைகளை பொறுத்த வரைக்கும் அது விஞ்ஞானிகளுக்கு இன்னைக்கு வரைக்குமே ஒரு பிரமிப்பான அறிவியல் அற்புதங்கள்ல ஒன்னாவே தான் இருந்துட்டு வருது. ஏன்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடான அதே சமயம் துல்லியமான ஸ்ட்ரக்சர்ல பின்னி உருவாக்கப்பட்ட இந்த நூலாம்படைகள் ஏதோ சயின்டிபிக் லேப்லயோ இல்ல 4 வருஷம் உட்காந்து படிச்ச என்ஜினியர் ஒருத்தராலேயோ உருவாக்கப்பட்டதில்ல. சிலந்தி பூச்சிகள் தங்களோட உடல் பகுதியிலிருந்து வெளிவரக்கூடிய புரோட்டீன் லிக்விட்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகை பட்டுனால உருவாக்கப்படக்கூடிய இந்த கூடு காற்றுல உலர்ந்து போய் ரொம்ப கெட்டியான நூலாம்படைகளாகவும் மாறுது. இப்படி சிலந்திகள் உருவாக்கக்கூடிய இந்த கூடுகள் ஸ்ட்ராங்கான ஒன்னாவே இருந்தாலும் டார்வின்ஸ் பார்க் ஸ்பைடர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சிலந்தி பூச்சி உருவாக்கக்கூடிய இந்த சிலந்தி வலை தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்னாவே இருக்குமா. குறிப்பா புல்லட் ப்ரூஃப் தயாரிக்க பயன்படுத்தக்கூடிய கெவ்லர்ங்கிற ஸ்ட்ராங்கான சிந்தட்டிக் ஃபைபர் மெட்டீரியலை விடவும் பல மடங்கு ஸ்ட்ராங்கான ஒன்னாவே இதோட வலை இருக்குமா. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா அது உருவாக்குற வலையோட மொத்த நூலாம்படைகளோட லென்த் மட்டுமே பாத்தீங்கன்னா 82 அடி நீளத்துக்கு இருக்குமா. சோ கரையான் புத்து கட்டுற மாதிரியும் குருவி கூடு கட்டுற மாதிரியும் இயற்கையில வாழக்கூடிய இன்னொரு சிவில் இன்ஜினியர்னே சொல்லலாம் இந்த சிலந்தி பூச்சிகளை. தி பம்பார்டியர் பீட்டில். இந்த பூமியில வாழக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுமே தன்னை எதிரிகள் கிட்ட இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு ஸ்பெஷலான விஷயத்தோட தான் படைக்கப்பட்டிருக்கும். அதுலயும் ஒரு சில உயிரினங்களோட தற்காப்பு முறைகளை பார்க்கும்போது நம்ப முடியாத அளவுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒன்னாவே இருக்கும். அப்படியான ஒண்ணுதான் இப்ப நம்ம பார்க்க போற இந்த பம்பார்டியர் பீட்டில். மற்ற சாதாரணமான பூச்சிகள் மாதிரியே இது இருந்தாலும் இது கிட்ட இருக்கிற ஒரு யூனிக்கான பவர்னால மற்ற உயிரினங்கள் இதுங்க கிட்ட நெருங்கவே பயப்படும். ஏன்னா இதோட பின்பகுதியிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய வெப்பமான ஒரு வகை திரவம் ஹை ஃபோர்ஸ்ல எதிரி விலங்குகள் மேல பீச்சு அடிக்கப்படுறதுனால இந்த பம்பார்டியர் பீட்டில் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்குது. இதோட அடிவயிற்று பகுதிங்கிறது 2 சேம்பர்ஸா பிரிக்கப்பட்டிருக்கிறதோட ஒரு பக்கம் ஹைட்ரஜன் பெராக்சைடுங்கிற கெமிக்கலும் இன்னொரு பக்கம் ஹைட்ரோ குவானோன்ஸ்ங்கிற கெமிக்கலையும் வச்சிருக்கும். இந்த 2 கெமிக்கலையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி மணிக்கு 22 மைல் வேகத்துல பீச்சு அடிக்கப்படுற அந்த திரவம் கிட்டத்தட்ட 100 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இருக்குமா. அதோட ஒரு துப்பாக்கியிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய புல்லட்டோட வேகத்தை விடவும் இது வெளியேற்றக்கூடிய அந்த திரவத்தோட ஃபோர்ஸ்ங்கிறது ரொம்ப அதிகமான ஒன்னாவே இருக்குமா. அதாவது ஒரு நொடிக்கு 500 பர்ஸ்ட்ங்கிற அளவுக்கு இதோட தாக்கக்கூடிய திறன்கிறது ரொம்ப அசுரத்தனமான ஒன்னாவே இருக்குமா. டெமோக்ராட்டிக் பைசன். ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில மக்கள் ஓட்டு போட்டு எப்படி தங்களோட தலைவர்களை தேர்ந்தெடுப்பாங்களோ அதே மாதிரி முறையை சில விலங்குகளுமே கூட இங்க ஃபாலோ பண்ணிட்டு தான் வருது. அதுல ஒண்ணுதான் இந்த பைசன்ஸ்ங்கிற இந்த காட்டெருமைகள். ஐரோப்பாவில அதிக எண்ணிக்கையில வாழக்கூடிய இந்த காட்டெருமைகள் புல்வெளிகள் அதிகமா இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளையும் நீர்நிலைகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதிகளையும் எந்த ஒரு காட்டெருமை சரியா கணிக்குதோ அந்த காட்டெருமையை ஃபாலோ பண்ணி தான் மற்ற எருமைகள் போகவே செய்யுமா. இதுல பெரும்பாலான பைசன் கூட்டத்துக்கு தலைவரா பெண் காட்டெருமைகள் தான் இருக்குமா. ஹனி பீ சஃபோகேஷன். தேனீக்களுக்கும் குளவிகளுக்கும் உருவத்துல கொஞ்சம் மட்டும்தான் வித்தியாசம் இருக்கும். தேனீக்கள் கூடு கட்டி ஆயிரக்கணக்கில் கூட்டமா வாழ்ந்தா குளவிகள் குறைவான எண்ணிக்கையில மட்டும்தான் ஒன்னா வாழும். ஆனா இரண்டுக்கும் நடுவுல சண்டை வந்ததுன்னா கண்டிப்பா எண்ணிக்கையில அதிகமா இருக்கக்கூடிய தேனீக்கள் தான் ஜெயிக்கும். அதுவும் தன்கிட்ட இருக்கக்கூடிய கொடுக்குகளை வச்சு தாக்காம தங்களோட உடல் வெப்பத்தின் மூலமாவே குளவிகளை திக்குமுக்காட வச்சிரும். ஆயிரக்கணக்கான தேனீக்கள் ஒன்னா சேர்ந்து குளவிகள் ஆக்கிரமிக்கும் போது அது உண்டாக்கக்கூடிய வைப்ரேஷன் மூலமா மட்டுமே 117 டிகிரி ஃபாரன்ஹீட்ங்கிற அளவுக்கு ஹீட் உருவாகுமா. அந்த ஹீட் மூலமாவே மொத்த குளவி கூட்டத்தையும் உருக்குலைய வச்சிரும் இந்த தேனீக்கள். குறிப்பா தேன்கிற விஷயம் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சர்ல இருந்தா மட்டும்தான் கெடாம இருக்கும். சோ அந்த டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்றதுக்காகவுமே இந்த தேனீக்கள் தன் உடல் பகுதியிலிருந்து ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுதுங்கிறது இங்க குறிப்பிட வேண்டிய ஒண்ணு. சோ ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லான ஒண்ணா இருந்ததுன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம தமிழ் அல்டிமேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.